हलो माय डियर स्टूडेंट्स लास्ट वीडियो नम्म वंदु इंद हाउ टू फाइंड आउट ऑक्सीडेशन नंबर अदावदु ओरु मालिक्यूल एप्पडी ऑक्सीडेशन नंबर कंडुपिडिक्किरदु अप्पडिंगिरदुक्कान फोर इंपॉर्टेंट रूल्स पार्त्तिरुप्पोम अदोड कंटिन्यूटी दान इन्नैक्कु पार्क्क पोरोम क्लियरा पुरियुम नेनैक्किरेन अदु वंदु एक्चुअली पार्ट 1 नु पोट्टिरुप्पेन सरिंगला इंद वीडियो वंदु उंगलुक्कु पार्ट 2 न्ற இதுல வந்து உங்களுக்கு வரும் சரிங்களா சரி इू रूल डिस्कस पड़े नालूमें क्लियर पुरी इकप रूल नंबर फाइव रूल नंबर फाइव अब जेनरल नमक ऑक्सीजन कंटेनिंग मालिक्यूल्सा नरिया ऑक्सीडेशन स्टेट ऑफ ऑक्सीजन द कॉमन जेनरल द कॉमन ऑक्सीडेशन स्टेट ऑफ ऑक्सीजन इज माइनस टू जेनरल माइनस टू दा बट फ्यू कॉम्पाउंड्स ऑक्सीडेशन स्टेट माइनस वन माइनस वन बाय टू आकूट माइनस हाफ प्लस वन प्लस टूवा पता अगे पाकपो रूल नंबर फाइव रूल नंबर फाइव डिस्कस पड़पर अब द कॉमन ऑक्सीडेशन state of oxygen is minus 2 general ave minus 2 la da irukum general ave ena oxygen oda electronic configuration pathina 1s2 2s2 2p4 varum அதுல இந்த அவுட்டர் மோஸ்ட் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் அதாவது வேலன்ஸி எலக்ட்ரான் பாத்தீங்கன்னா 2s2 2p4 இருக்கும் அந்த 2s ல ரெண்டு எலக்ட்ரான் இருக்கும் 2p ல நாலு எலக்ட்ரான் இருக்கும் சரிங்களா அப்ப ரெண்டு எலக்ட்ரான் ஆக்ஸிஜன் வாங்கிருச்சுனா நோபல் கேஸ் அட்டைன் பண்ணிரும் சோ அதுதான் அதோட வேலன்ஸி -2 னு சொல்வோம் அதனால மோஸ்ட்லி காமன் ஆக்சிடேஷன் ஸ்டேட் ஆஃப் ஆக்ஸிஜன் வந்து -2 வாங்குனாவே அதுக்கு -2 வந்துரும் இல்லையா ரெண்டு எலக்ட்ரான் வாங்குறும்போது -2 அதானே அதோட ஃபார்மல் சார்ஜ் தானே ஆக்சிடேஷன் ஸ்டேட் னு சொல்லிருக்கேன் கிளியரா சரி and few compounds that is the common oxidation state of oxygen is minus 2 but in few compounds which na oxygen which exists in minus 1 yeah minus 1 by 2 प्लस वन एंड प्लस टू और सब कॉम्पाउंड्स अदावद कॉमन ऑक्सीडेशन स्टेट ऑफ ऑक्सीजन इज माइनस टू बट फ्यू कॉम्पाउंड्स विच एक्जिस्ट इन माइनस वन माइनस टू प्लस वन एंड प्लस टू इंद ऑक्सीडेशन स्टेटला इंद पॉसिबला एक्साम्पल पातोना जनरल ऑक्सीडेशन स्टेट फॉर एक्साम्पल वाटर नम्म एडुत्तुक्कुवोम वाटर ऑक्सीजनो ऑक्सीडेशन स्टेट पारें ऑक्सीजनो वैलेंस इलेक्ट्रॉन आरा इत बाट्रान शेर पड़ा इन इलेक्ट्रॉन यार शेर पड़ा हाइड्रजना इत बाट्रान शेर पड़ा इन इलेक्ट्रॉन यार शेर पड़ा हाइड्रजना ऑक्सीजन टोटल रेक्ट्रान बांड के शेर पड़े मीति नाल इलेक्ट्रान नॉन बांडड इलेक्ट्रान दट इज कॉल्ड लोन पेर अलक्ट्रॉन कुड़काम तला मेल अब वो सो इत रे इलेक्ट्रान शेर पड़ी रईट यार हईड्रजन इत बाड इलेक्ट्रान नहीं योजें हईड्रजनो इलेक्ट्रॉन ऑक्सीजन पकड़ अलग ऑक्सीजनो इलेक्ट्रॉन हईड्रजन पकड़ ये इलेक्ट्रो नेटिव ऑक्सीजन ते अंडिपा इलेक्ट्रॉन इतक पकड़ इतक पकड़ बाड इलेक्ट्रॉन हईड्रजनो बाड इलेक्ट्रॉन अब ऑक्सीजन इतको माइनस वन इतको माइनस वन ओवरऑल पाती ऑक्सीजन माइनस टू अदा फॉर्मल चार्ज इज नथिंग बट ऑक्सीडेशन स्टेट नरे कॉम्पाउंड अब कार्बन डाइऑक्साइड कार्बन डाइऑक्साइड इप्डा कार्बन डाइऑक्साइड पारें इत ऑक्सीजन पारें रे बॉन्ड फॉर्म पड़ी कार्बन कार्बन और इलेक्ट्रॉन ऑक्सीजन और इलेक्ट्रॉन को இந்த பாண்டுக்குமே கார்பன் ஒன்னு ஆக்ஸிஜன் ஒன்னு கொடுத்திருக்கோம் இதுக்கும் கார்பன் ஒன்னு ஆக்ஸிஜன் ஒன்னு இதுல ஆக்ஸிஜன் ஒன்னு கார்பன் ஒன்னு இப்படி தான் ஃபார்ம் பண்ணியிருக்கோம் இது நாலுமே கார்பனோட எலக்ட்ரான் இது வந்து ஆக்ஸிஜனோட எலக்ட்ரான்
இப்ப பாருங்க இந்த கார்பனோட எலக்ட்ரான் ஆக்சிஜன்ட்ட இருக்குமா இல்ல இந்த ஆக்சிஜனோட எலக்ட்ரான் கார்பன்ட்ட இருக்குமா நல்லா யோசிச்சு பாருங்க எது எலக்ட்ரோநெகட்டிவ் ஆக்சிஜன் தானே அப்ப இந்த கார்பனோட எலக்ட்ரான் ஆக்சிஜன்ட்ட இருக்கும் அப்ப இந்த பாண்ட் ஃபார்ம் பண்ணும்போது இது ஒரு எலக்ட்ரானை வாங்குது இந்த பாண்ட் ஃபார்ம் பண்ணும்போது எலக்ட்ரானை வாங்குது இதுவும் வாங்குது இதுவும் வாங்குது அப்ப இது மைனஸ் 2 இது மைனஸ் 2 பாருங்க எல்லா மாலிகுல்லையுமே ஆக்சிடேஷன் ஸ்டேட் ஆஃப் ஆக்சிஜன் மைனஸ் 2 தான் இருக்கும் காமன் ஆக்சிடேஷன் ஜென்ரலாவே மோஸ்ட்லி இன் ஃபியூ காம்பவுண்ட்ஸ் ஒரு சில காம்பவுண்டில் இந்த ஆக்சிடேஷன் ஸ்டேட் வேறு மாதிரி வரலாம் அது என்னன்றதை பார்த்துருவோம் கிளியரா ஓகே குட் இப்போ இந்த எக்ஸாம்பிள்லாம் கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இதை எக்ஸாம்பிளாக எடுத்துக்கங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் KO2 அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் எடுக்கிறேன் இப்போ நம்ம பார்த்துருப்போம் இந்த H2O2 எல்லாம் பார்த்துருப்போம் ஹைட்ரஜன் பெராக்சைடு அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம் இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடில் நல்லா பாருங்கள் ஆக்சுவலாக இதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்னா இப்படி தான் இருக்கும் HOOHன்னு இருக்கும் இப்போ நல்லா கவனிங்க இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடில் ஹைட்ரஜன்ட்ட இருக்கிற எலக்ட்ரான் ஆக்சிஜன்ட்ட இருக்குமா அல்லது ஆக்சிஜன்ட்ட உள்ள எலக்ட்ரான் ஹைட்ரஜன்ட்ட இருக்குமா நல்லா கவனித்து பாருங்கள் ஹைட்ரஜன்ட்ட உள்ள எலக்ட்ரான் ஆக்சிஜன்ட்ட இருக்கும் ரெண்டு பாண்ட் இந்த பாண்டில் ரெண்டு எலக்ட்ரான் இருக்கா அப்போ ரெண்டு லோன் பேர் இருக்குமா இங்கே ரெண்டு லோன் பேர் இருக்குமா இதுக்கு ரெண்டு எலக்ட்ரான் இருக்கா இங்கே ரெண்டா அப்போ இந்த ஹைட்ரஜனோட எலக்ட்ரான் இந்த ஆக்சிஜன்ட்ட இருக்கும் இந்த ஹைட்ரஜனோட எலக்ட்ரான் இந்த ஆக்சிஜன்ட்ட இருக்கும் அப்போ இந்த ஆக்சிஜனும் -1 தான் இதுவும் -1 தான் அதாவது H2O2 ஹைட்ரஜன் தான் ஆக்சிஜன் கொடுத்துருக்கோம் இது ஒன்று கொடுத்துருக்கும் இது ஒன்று கொடுத்துருக்கும் ஹைட்ரஜன் ஒன்று தானே கொடுக்க முடியும் அப்போ ரெண்டு ஹைட்ரஜனும் +1 ஆனால் ரெண்டு ஆக்சிஜனும் -1 -2 கிடையாது ஈச் ஆக்சிஜன் கெட்டிங் -1 ஏன்னா ரெண்டு ஆக்சிஜன் இருக்குது இப்போ ரெண்டு ஹைட்ரஜன் வந்து எலக்ட்ரானை கொடுக்குது ரெண்டு ஆக்சிஜன் கொடுக்குது நீ ஒன்று வாங்கிக்க நீ ஒன்று வாங்கிக்க இப்போ வாட்டர் எடுத்தோன்னா வாட்டர் பார்த்தோம் வாட்டரில் பாருங்கள் ஒரு ஆக்சிஜன் இருக்குது ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது அப்போ ரெண்டு ஹைட்ரஜன்லேருந்து வரக்கூடிய எலக்ட்ரானும் ஒரே ஆக்சிஜன் வாங்குது அதனால அதுக்கு -2 பட் H2O2 நல்லா புரிஞ்சுக்கணும் ரெண்டு ஆக்சிஜன் இருக்குது ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது ரெண்டு எலக்ட்ரான் வருது இவர் ஒன்று வாங்கிக்கிறார் அவர் ஒன்று வாங்கிக்கிறார் அப்போ ஈச் ஆக்சிஜன் கெட்டிங் -1 அதனால தான் பெராக்சைடு எல்லா பெராக்சைட்லையுமே ஆக்சிஜனோட சார்ஜ் ஃபார்மல் சார்ஜ் -1 இஸ் நத்திங் பட் ஆக்சிடேஷன் ஸ்டேட் ஆஃப் ஆக்சிஜன் நல்லா கிளியராக புரியும்னு நினைக்கிறேன் NA2O2 கூட எடுத்துக்கோங்க எக்ஸாம்பிள் NA2O2 NA2O2 பாருங்கள் சோடியம் எத்தனை எலக்ட்ரான் கொடுக்கும் நான் தான் ரூலாகவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஃபர்ஸ்ட் குரூப்னா ஒன்று தான் அப்போ ரெண்டு சோடியம் ரெண்டு கொடுக்குது அப்போ ரெண்டு ஆக்சிஜன் இருக்குது ஆளுக்கு ஒன்று வாங்கிக்குவாங்க அப்போ இதுவும் -1 தான் பெராக்சைடு இதுதான் பெராக்சைட்னாவே இது ரெண்டு எலக்ட்ரான் கொடுக்குதா இது ரெண்டை வாங்குதா இஸ் நத்திங் பட் O2 2- எழுதலாம் இங்கே பாருங்கள் H2O2 ரெண்டு ஹைட்ரஜன் ரெண்டு கொடுக்குதா இது ரெண்டு வாங்குதா அப்போ இஸ் நத்திங் பட் O2 2-. O2 2-னாவே அது பெராக்சைட் அங்கே அதோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் -1 தான் இருக்கும் அதோட ஃபார்மல் சார்ஜ் -1 ஈச் ஆக்சிஜன் கெட்டிங் 1 எலக்ட்ரான் கிளியராக புரியும்னு நினைக்கிறேன் இதே இந்த எக்ஸாம்பிள் எடுங்களேன் KO2 இந்த மாதிரி காம்பவுண்ட் ஃபார்ம் பண்ணும்போது பொட்டாசியம் எத்தனை எலக்ட்ரான் கொடுக்கும் ஃபஸ்ட் குரூப் தானே அது ஒரு எலக்ட்ரான் தானே கொடுக்கும் அப்போ ரெண்டு ஆக்சிஜன் இருக்குல்ல வர்றது ஒன்று இருக்கிறது ரெண்டு பேர் அப்போ என்ன பண்ணுவாங்க ஆளுக்கு பாதி பாதி வாங்கிக்குவாங்க இந்த ஆக்சிஜன் பாதி வாங்குவார் இவர் பாதி வாங்குவார் வர்றது ஒரு எலக்ட்ரான் ஒரே ஒரு பொட்டாசியம் ரெண்டு ஓட்டு இப்படியே இருக்குது பொட்டாசியம் வர்றது ஒரு எலக்ட்ரானை கொடுக்குது பார்க்கும் நீ பாதி வாங்கிக்க நான் பாதி அதனால தான் -1/2 வாங்குது இல்லை அதனால தான் பெராக்சைடு இஸ் நத்திங் பட் O2-. அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க O- கிடையாது O2- இந்த இது கிடையாது இதெல்லாம் ஆக்சைடு இதெல்லாம் ஆக்சைடு நல்லா புரிஞ்சுக்கணும் இதெல்லாம் நார்மல் ஆக்சைடு O2 மாலிக்குள் ஒரு எலக்ட்ரானை வாங்கினால் சூப்பர் ஆக்சைடு O2 மாலிக்குள் ரெண்டு எலக்ட்ரானை வாங்கினா பெராக்சைடு பாருங்கள் KO2 இஸ் அ பெராக்சைடு சாரி சூப்பர் ஆக்சைடு ஒரு எலக்ட்ரானை வாங்குது அப்போ இது பாருங்க இந்த மைனஸ் எலக்ட்ரான் ஒரு எலக்ட்ரான் இருக்கு ஆளுக்கு பாதி பாதி ரெண்டு ஆக்சிஜன் இருக்குல்ல ஸோ அதனால தான் இங்கே -1/2 இருக்கு சார் ஆக்சிஜன் அப்போ ப்ளஸ் யார் கூட சார் பாவோம் ஃபார்ம் பண்ணுவோம் மைனஸ் ஃபார்ம் பண்ணுது அதை விட லெஸ் எலக்ட்ரோநெகட்டிவ் மெட்டல் கூட ஹைட்ரஜன் கூட இது கூடலாம் இருக்கும்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் எலக்ட்ரானை வாங்குது -2 இருக்குது -1 இருக்குது -1/2 இருக்குது கிளியராக புரியுதா
இதே ஆக்சிஜன் இந்த மாதிரி காம்பவுண்ட் கூட மைனஸ் ஒன் மைனஸ் ஒன் பை டூ கூட இருக்கும்போது ப்ளஸ்ஸும் ஃபார்ம் பண்ணும். யார் கூட சார்? அதை விட மோர் எலக்ட்ரோனேட்டிவ் கூட. ஆக்சிஜனோட மோர் எலக்ட்ரோனேட்டிவ் யார்? பீரியாடிக் டேபிளே மோஸ்ட் எலக்ட்ரோனேட்டிவ் யார்? ஃப்ளூரின். அதுக்கப்புறம் ஆக்சிஜன். அப்போ ஃப்ளூரின் கூட காம்பவுண்ட் ஃபார்ம் பண்ணும்போது ஆக்சிஜன் அந்த பாண்டு ஃபார்ம் பண்ணும்போது ஃப்ளூரின் கொடுத்து தான் ஆகணும். ஃப்ளூரின்ட்ட போய் வாங்கிட்டு இது நெகட்டிவ் வர முடியாது. இதோட ஃபார்மல் சார்ஜ் ஃப்ளூரின் கூட நெகட்டிவ் வர முடியாது. இதோட ஃபார்மல் சார்ஜ் ஃப்ளூரின் கூட ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். ஆக்சிஜனோட ஃபார்மல் சார்ஜ் ஃப்ளூரின் கூட ப்ளஸ்ஸாக தான் இருக்கும், மைனஸாக இருக்காது. சார், அப்போ ப்ளஸ் ஒன் ஃபார்ம் பண்ணுற எக்ஸாம்பிள் சொல்லுங்கள் சார். ப்ளஸ் ஒன் ஃபார்ம் பண்ணுறது எக்ஸாம்பிள், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா OF2 O2F2. இதில் ஆக்சிஜன் ப்ளஸ் ஒனில் இருக்கும், இதில் ஆக்சிஜன் ப்ளஸ் டூவில் இருக்கும். ஏன்னா OF2 எப்படி இருக்கும் ஆக்சுவலாக? OF ரெண்டு பாண்ட் இருக்கா? இந்த ஆக்சிஜனோட ஒரு பாண்டு எலக்ட்ரான் எங்கே போயிடும்? ஃப்ளூரினுக்கு போயிடும். அப்போ ஃப்ளூரின் மைனஸ் ஒன், இதுக்கு ப்ளஸ் ஒன். இந்த பாண்டில் இருக்கிற ஆக்சிஜனோட எலக்ட்ரானும் ஃப்ளூரினுக்கு தான் போகும். அப்போ ஃப்ளூரின் மைனஸ் ஒன், ஆக்சிஜன் ப்ளஸ் ஒன். ஓவரால் ஃபார்மல் சார்ஜ் ப்ளஸ் டூ. சம் ஆஃப் ஃபார்மல் சார்ஜ் ப்ளஸ் டூ. அப்போ ஆக்சிஜன் ப்ளஸ் டூவில் இருக்குது. ஆனால் மாலிக்குள் பார்த்தே அதோட ஸ்ட்ரக்சரை வச்சே கண்டுபிடிக்கலாம், ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். கிளியரா? இது எல்லாமே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ரூல்ஸ். கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். இதே O2F2 பாருங்கள், O2F2 நீங்கள் பாருங்கள், O2F2ல ரெண்டு ஃப்ளூரின் இருக்குது. அப்போ ரெண்டு எலக்ட்ரான் போயிருக்கணும், ரெண்டு ஆக்சிஜன் இருக்குது, ஆளுக்கு ஒன்று கொடுப்பாங்க. ரெண்டு ஆக்சிஜன் இருக்கா, ரெண்டு ஃப்ளூரின் இருக்கா, ஆனால் ஒரு ஃப்ளூரின் ஒன்று தானே வாங்கும், அதோட ஆக்சிடேசேட் மைனஸ் ஒன் தானே. அப்போ இந்த ஆக்சிஜன்றது ஒன்று வாங்கும், இந்த ஆக்சிஜன்றது ஒன்று. இது என்ன மீனிங்? ஒவ்வொரு ஆக்சிஜனும் ப்ளஸ் ஒனில் இருக்குன்ற மீனிங். ஒன்று தான் ஷேர் பண்ணுது. இந்த ஆக்சிஜன் ஒன்று கொடுக்குது, இந்த ஆக்சிஜன் ஒன்று கொடுக்குது, கொடுக்குது. இப்போ ப்ளஸ் ஒன்ங்கிற மீனிங். H2O2 எப்படி வாங்குச்சோ ஒவ்வொரு ஆக்சிஜன் ஒன்று ஒன்று வாங்கினுச்சு மைனஸ் ஒன். இங்கே ஒவ்வொரு ஆக்சிஜன் ஃப்ளூரின் கொடுக்குது, அப்போ ஈச் ஆக்சிஜன் ப்ளஸ் ஒன். அப்படியே H2O2 மாதிரி தான். கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி தான், இதான் இப்போ ரூல்ஸ், அஞ்சு ரூல், நல்ல முக்கியமான ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரூல்ஸு. ஸோ இந்த ரூல்ஸ் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை ஃபாலோ பண்ணிங்கனாவே ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இன்னொரு முக்கியமான ரூல் இருக்குது, ரூல் நம்பர் 6. அது என்னன்ற சொல்கிறேன், இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரூல் நம்பர் 5 வரைக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரூல். ஸோ இதை பார்த்துட்டோம்னா ஃபியூ எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம், சரிங்களா? கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. எடுத்துடலாமா? கிளியர் பண்ணிடலாமா? ஓகே, குட். நோட் பண்ணியாச்சா? இப்போ பாருங்கள், ரூல் நம்பர் சிக்ஸ் என்ன சார் ரூல் நம்பர் 6? ரொம்ப சிம்பிளான ரூல். அதாவது இன் பாலி அட்டாமிக் அயான் மாலிகுல், அப்படி கூட வச்சுக்கலாம், இன் பாலி அட்டாமிக் அயான் The oxidation state is equal to the formal charge in polyatomic ion. The oxidation state is equal to the formal charge. ரொம்ப சிம்பிளானது. இப்போ CO3 னு கொடுக்குறாங்க அப்படின்னா இதோட ஃபார்மல் சார்ஜ் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இதை ஃபுல்லாகவே நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள். கார்பனுக்கு வந்து வேலன்சி 4, ஆக்சிஜனுக்கு வேலன்சி மைனஸ் 2, காமன் வேலன்சியாக தானே. அப்போ இதுக்கு ப்ளஸ் 4, இதுக்கு என்னது மைனஸ் 2. அப்போ 3 ஆக்சிஜனுக்கு மைனஸ் 6, இங்கே ஒரு ப்ளஸ் 4, ரெண்டையும் ஆட் பண்ண எவ்வளோ வரும்? 2-. ஸோ தட் இஸ் த ஆக்சிடேஷன் ஸ்டேட். கிளியராக? அந்த ஃபார்மல் சார்ஜ் தான். இப்போ பாருங்கள், பாலியட்டாமிக்கா இந்த மாதிரி கொடுப்பேன், SO4 கொடுக்குறாங்க. இப்போ இதோட ஓவரால் ஆக்சிடேஷன் சார்ஜ் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிள். சல்ஃபரோட வேலன்சி என்ன? எலக்ட்ரான் 6, ஆக்சிஜனுக்கு மைனஸ் 2, 4 ஆக்சிஜன் இருக்கா, எவ்வளவு? மைனஸ் 8. ப்ளஸ் 6 மைனஸ் 8 மைனஸ் 2. ஸோ அப்போ SO4 அது 2-ஆக தான் இருக்கும். CO3 அது மைனஸ் 2 தான் இருக்கும். அதே மாதிரி தான், அதே 2-ஸ் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு ரூல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஐ ஆம் கோயிங் டு டிஸ்கஸ் ஹவு டு ஃபைண்ட் அவுட், ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்து எப்படி ஆக்சிடேஷன் ஸ்டேட் கண்டுபிடிக்கிறதுன்றதை பார்த்துருவோம்.
ரொம்ப சிம்பிளானது. நம்ம H2SO4 அதுக்கே வருவோமே. இப்போ இதுக்கு ஆக்சிடைசன் ஸ்டேட் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அழகாக கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி எலக்ட்ரோநெகட்டிவ் ஆட்டம் கூட ஹைட்ரஜன் இருக்கும்போது அது என்னவாக இருக்கும், ப்ளஸ் ஒன்னாக தான் இருக்கும். மெட்டல் கூட தானே மைனஸ் ஒன்னாக இருக்கும். ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கா, அப்போ டூன்னு வச்சுக்கோங்க. எதை கண்டுபிடிக்கணுமோ அது எக்ஸ்னு வச்சுக்கோங்க, ப்ளஸ் எக்ஸு. ஒரு ஆக்சிஜனோட சார்ஜ் என்னது, மைனஸ் டூ. அப்போ நாலு ஆக்சிஜனுக்கு மைனஸ் எயிட். ஈக்குவல்ட்டுக்கு வெளியில் ஜீரோ வச்சுக்கோங்க, ஒன்றுமே இல்லாட்டி. இது இதுக்கு வெளியில் இந்த மாலிகூல்ஸ்க்கு வெளியில் எதுவுமே இல்லை, அப்போ ஜீரோ. அப்போ எக்ஸோட வேல்யூ நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் சிக்ஸ் வரும். அப்போ என்ன மீனிங்னா, சல்ஃபியூரிக் ஆசிட் அப்படிங்கிற அந்த மாலிகூல் ஃபார்ம் பண்ணுறதுக்கு சல்ஃபர் தன்னோட ஆறு எலக்ட்ரானை என்ன பண்ணியிருக்கு, லூஸ் பண்ணியிருக்கு அப்படின்ற மீனிங். இப்போ இதோட ஸ்ட்ரக்சர் பார்த்தோம்னா இப்படி தான் இருக்கும். ஆக்சுவலாக H2SO4 இப்படி தான் இருக்கும். இது ஒரு டைப்ரோட்டிக் ஆசிட், ரெண்டு ஹெச் ப்ளஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிட். பாருங்கள், சல்ஃபரை சுற்றி ஆறு பாண்ட் இருக்கா, அந்த ஆறு பாண்டுமே இது எப்படி இந்த சார்ஜ் நான் யூஸ் பண்ணுறேன்றத இப்போ நான் உங்கள்ட்ட சொல்கிறேன். சல்ஃபரை சுற்றி ஆறு பாண்ட் இருக்கா, ஆறுமே யார் கூட, ஆக்சிஜன் கூட. அப்போ சல்ஃபரோட அந்த பாண்டட் எலக்ட்ரான் ஷேர் பண்ண ஒவ்வொரு பாண்டுக்கும் ஷேர் பண்ண ஆறு பாண்டுக்கு ஆறு எலக்ட்ரான் ஷேர் பண்ணியிருக்கு. அந்த ஷேர் பண்ண எலக்ட்ரான்லாம் ஆக்சிஜனுக்கு போகுமா, இல்லை ஆக்சிஜனோட எலக்ட்ரான் சல்ஃபருக்கு வருமா? இது மோர் எலக்ட்ரோநெகட்டிவ், ஆக்சிஜன் தானே. அப்போ சல்ஃபரோட எலக்ட்ரான் ஒவ்வொரு பாண்டுக்குமே ஆக்சிஜன் தானே போகும். அப்போ ஒவ்வொரு பாண்டிலையும் சல்ஃபர் ப்ளஸ் ஒன் இருக்குமா, ஆறு பாண்டா ப்ளஸ் சிக்ஸா? ஒவ்வொரு பாண்ட்லேயும் ஆக்சிஜன் ஒரு எலக்ட்ரான் வாங்குமா, இங்கே ரெண்டு பாண்டா மைனஸ் டூவா, இங்கே ரெண்டு பாண்டா மைனஸ் டூவா? இங்கே பாருங்கள், ஒரு பாண்டு சல்ஃபர் கூட மைனஸ் ஒன், இன்னொரு பாண்டு ஹைட்ரஜன் கூட வாங்கி தானே இருக்கும், அதுக்கு ஒரு மைனஸ் ஒன், ஓவராலாக மைனஸ் டூ வந்துருச்சா? இங்கே பாருங்கள், சல்ஃபர் கூட ஒரு மைனஸ் ஒன் வாங்கியிருக்கல, ஒரு எலக்ட்ரான் இந்த பாண்டில் ஒரு எலக்ட்ரானை வாங்கியிருக்கல. அதே மாதிரி ஹைட்ரஜன் கூட ஒன்று வாங்கியிருக்குமா, மைனஸ் ஒன். அப்போ இந்த ஹைட்ரஜனுக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன், இந்த வேல்யூவை தான் எடுத்து நான் இங்கே போட்டிருக்கேன். ஹைட்ரஜனுக்கு ப்ளஸ் டூ, டூ ப்ளஸ், இது எக்ஸு. ஓவராலாக பாருங்கள், மைனஸ் டூ மைனஸ் டூ மைனஸ் டூ, இங்கே ஒரு மைனஸ் டூ. ஓவராலாக ரெண்டு மைனஸ் ஒன் இருக்கு இல்லையா, இந்த இங்கே மைனஸ் எயிட் வருது. அப்போ எக்ஸோட வேல்யூ ப்ளஸ் சிக்ஸ், இதான் மீனிங். அப்போ சல்ஃபியூரிக் ஆசிடுங்கிற மாலிகுல் ஃபார்ம் பண்ணுறதுக்கு சல்ஃபர் ஆறு எலக்ட்ரானை கொடுத்து ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மீனிங். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எடுத்து போட போகிறேன். இதில் எக்ஸப்ஷன்ஸ்லாம் நிறையா வரும். ஸோ அதெல்லாம் என்ன எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தேங்க்யூ.